இதுதான் நாங்கள் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணுற செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். இப்போ இதில் ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அது என்னென்னா, ஆன் பண்ணோம் அப்படின்னா மோட்ரு உள்ளே ஓடுது, ஆனால் ட்ரம்மு வந்து ஓட மாட்டேங்குது. இப்போ இதை தான் நம்ம கழட்டி என்ன பிரச்சனை பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இதை தான் சேஞ்ச் பண்ணி ஆகணும். அது சேஞ்ச் பண்ணால் தான் நம்மளுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ அதை ரிமூவ் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வருவோம். ஒரு வழியாக அது கழட்டியாச்சு. இதுதான் நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டிய பொருள். இதுதான் ப்ராப்ளமாக இருந்துச்சு. ஸோ இதை நம்ம வந்து புதுசு வாங்கிட்டோம். இது பழசு, இது புதுசு. ஸோ இதை தான் நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி ஓடுதுன்னு பார்க்கலாம். ஒர்க் கம்ப்ளீட்டட். புதுசு சேஞ்ச் பண்ணியாச்சு, பெல்ட் மாட்டியாச்சு. இப்போ இதை க்ளோஸ் பண்ணுற வேண்டியது தான். எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக மாட்டியாச்சு. இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். மேலும் இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.